ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம ஸ்லைம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு பாக்ஸில் கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரு ஷாம்பு ஃபுல்லாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் கொஞ்சோண்டு சால்ட்டு தான் எடுத்திருக்கேன். அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இன்னொரு இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ண போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லை, கார்ன்ஃப்ளவர் மாவு தான். பாருங்கள், நான் கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிட்டேன். இப்போ மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா பிளெண்ட் பண்ணிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா பிளெண்ட் பண்ணுறேன். பாருங்கள், இந்த பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் இதுவாக இருக்குது, கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா நம்ம இது பண்ணோன்னா, பிளெண்ட் பண்ணோன்னா நல்லா நம்மளுக்கு கரெக்டான இது கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், அந்த ஸ்பூனில் நான் எடுக்கிறப்ப கொஞ்சம் இதுவாக இருக்குது. இப்போ நம்ம கையில் எடுத்து நல்லா பிணைஞ்சு பார்க்கலாம். நான் இப்போ ஃபுல்லாக அந்த பாக்ஸ்லேருந்து எல்லாத்தையும் எடுக்கிறேன். பாருங்கள், எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் இப்போ தரையில் வச்சு நல்லா அதை பிணையிறேன். பாருங்கள், பிணைஞ்சு ஒட்டாத அளவுக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஒட்டவே இல்லை, நல்லா பிணைஞ்சிட்டேன் நான். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், கையில் அப்படியே ஒழுகுது. பாருங்கள், சூப்பராக இருக்குது நம்மளோட ஸ்லைமு. ஸ்லைம் பிடிக்காதவங்க யாருமே இல்லை. இந்த ஸ்லைம் பிடிச்சா ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ எடுத்துட்டு நான் கையில் அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் இது பண்ணுறேன். பாருங்கள், சூப்பராக நம்மளோட ஸ்லைம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.